Hi guys, welcome back to our channel. ரொம்ப நாளாக நம்ம நிறைய பேசிகிட்டு இருந்த வண்டி இப்போ புதுசாக லான்ச் பண்ணிட்டாங்க. ராயல் என்ஃபீல்டோட 650 meteor வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சென்னையிலே வந்து ஆல்ரெடி நான் இந்த வீடியோ எடுக்கும்போது விஎஸ் ஆட்டோ வந்து ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம தான் செகண்ட் சேனல் நினைக்கிறேன். இந்த எடிட் மட்டும் சீக்கிரம் எடிட் பண்ணி கொடுத்தாலும் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ அதனால தான் நாங்கள் இவ்வளோ எஃபர்ட் போட்டு இவ்வளோ சீக்கிரமாக இந்த வண்டியை வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பெரிய பெரிய சேனலுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஈஸியாக கிடச்சிடும். நம்ம சின்ன சேனலுக்கு வந்து இட்ஸ் குவைட் ஹார்ட் டு கெட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதை வந்து ஓரளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொண்டு வரோம். ஸோ அதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாக் அரவுண்ட் ரிவ்யூ பற்றி இருக்கும், இந்த சூப்பர் மீட்டியார் 650 பற்றி. ஸோ என்னென்னா வந்து வண்டி வந்து இப்போ வந்து டெஸ்ட்டே வந்து அலோட் கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்மளால் ஓட்டி பார்த்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண முடியாது. பட் ஆனால் நம்ம வந்து வண்டி லான்ச் பண்ணப்போ ஒரு சின்ன ஆட்லாம் பார்த்துருப்போம், எல்இடிலாம் கொடுத்துருக்காங்க, நிறைய புது புது அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க வண்டிக்கு. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு ஆடில் பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து ஒரு வாக் அரவுண்டில் வந்து நம்ம வந்து அதை வந்து லைவாக பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு வந்து அவங்க கொடுத்த எல்லா விஷயமே வந்து குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்களா அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் தென் வந்து ஒரு ஆன்ரோட் ப்ரைஸ் எவ்வளோ வருது, மொத்தம் 3 வேரியன்ட் இருக்குது, 7 கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஆன்ரோட் ப்ரைஸ் எவ்வளோ வருது, புக்கிங் அமௌண்ட் எவ்வளோ, இனிஷியலாக புக் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட், அண்ட் தென் வந்து வெயிட்டிங் பீரியட் எவ்வளோ, எல்லாமே வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். நம்ம ரொம்ப நேரம் பேச தேவையில்ல, அந்த சீக்கிரமாக வந்து நம்ம வீடியோவில் போயிட்டு அந்த வண்டியை காமிச்சிடுவோம். வாங்க வீடியோவில். ஒரு சின்ன சினிமேட்டிக் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். பட் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணது வந்து வண்டியோட எக்ஸாஸ்ட் சவுண்டு. ஏன்னா கொஞ்சம் நம்ம வீடியோஸில் பார்த்தப்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து எக்ஸாஸ்ட் சவுண்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சவுண்ட் கேட்டிருப்பீங்க, வேற லெவல் இருந்துச்சு எக்ஸாஸ்ட் சவுண்டு. எப்படின்னா வந்து சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு குட்டி ஹார்லி டேவிட்சன் ஃபீல் வந்துச்சு. இன்னுமே வந்து வண்டி இப்போ ஐடிலாக இருக்கும்போது தான் என்னால் அந்த சவுண்ட் காட்ட முடிச்சுது. ஆனால் வண்டி ட்ரைவ் பண்ணும்போது எப்படி இருக்கும் அந்த சவுண்டு அப்படின்ட்டு வந்து நம்ம ட்ரைவ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். 120 போகிறோம் அப்படின்னா வந்து அப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இதே எக்ஸாஸ்ட் சவுண்டு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃப்ரண்ட்டில் வந்துடுவோம். இப்போ வந்து ஹெட்லைட்லேருந்து ஆரம்பிச்சிடும் அகைன். ஸோ ஹெட்லைட் வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தால் அந்த எல்இடி வந்து ராயல் என்ஃபீல்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெட்லைட்டை பார்த்தீங்கன்னா வந்து ஹாஃபாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டரில் வந்து ஒரு ஆரி லோகோ ஒன்று கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த ஹெட்லைட் வந்து எல்இடியில் கொடுத்தது இல்லாமல் அதை ப்ரீமியமான குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க வந்து 650 சூப்பர் மீட்டர் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தெளிவாக இருந்திருக்காங்க. அதனால தான் இந்த மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்சைட் டவுன் ஃபோக். ஸோ எதெல்லாம் வந்து மிஸ் ஆச்சோ, நம்ம இன்டர்செப்டார்லேயும் சரி, அதுக்கு முன்னாடி 650லேயும் சரி, என்னென்னலாம் மிஸ் ஆச்சோ அது எல்லாத்தையுமே வந்து இதில் கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதை கொடுத்துருக்காங்க. அப்சைட் டவுன் ஃபோக் முறையாக வந்து ராயல் என்ஃபீல்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த சூப்பர் மீட்டியார் 650 தான் கொடுத்துருக்காங்க. அங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் அலாய் வீல்ஸ். ஸோ அலாய் வீல்ஸ் வந்து ஒரு 650cc வண்டியில் வந்து இது வரைக்குமே வந்து ஒரு இன்டர்செப்டராக இருக்கட்டும், கான்டினல் ஜிடியாக இருக்கட்டும், அலாய் வீல்ஸ் கொடுத்தது கிடையாது அவங்க. ஸோ வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா காலி, அந்த வண்டி தள்ளவும் முடியாது. அதுவும் இந்த வண்டி 240 கிலோகிராம் ஆஃப் வெயிட்டு. ஸோ அதனால இந்த வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா அங்கேயே உட்காந்து வண்டி தான். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு வண்டியில் வந்து ஒரு டியூப்லெஸ் வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அண்ட் வந்து இது க்ரூசிங் வண்டின்றதுனாலே வந்து இந்த அலாய் வீல்ஸ் வந்து வண்டிக்கு வந்து ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் தான். ஸோ எஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜினை பற்றி பார்த்துருவோம். ஸோ இப்போ இன்ஜின் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக ஒரு 650cc இன்ஜின்,
ஸோ அதுக்கான பவரும் அவங்க கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. பட் ஆனால் அகைன் அதை வந்து நம்ம ட்ரைவ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் சென்ட்ரல் சைட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் மீட்டியார் 650 அப்படின்ற ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாஸ்ட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். வண்டி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எக்ஸாஸ்ட்டு எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. எக்ஸாஸ்ட்டு நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு எக்ஸாஸ்ட் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் அகைன் கொஞ்சமாக பின்னாடி வந்தோம்னா அகைன் பின்னாடி டிஸ்க் வந்தது. ஆப்வியஸ்லி இட்ஸ் டியூவல் சேனல் ஏபிஎஸ் தான். பட் ஆனால் இப்போ வந்து மோஸ்ட்டாக எல்லா வண்டியுமே வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ்ன்றது வந்து ஒரு காமன் திங் அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ பின்னாடி வந்து இங்கே பாருங்களேன், இப்போ சஸ்பென்ஷனும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்ம வந்து வண்டி ஓட்டி பார்த்தா தான் தெரியும். ஸோ பின்னாடி உட்கார வச்சு ஓட்டி பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு பின்னாடி இருக்குது சஸ்பென்ஷனும். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து யூஎஸ்டி, ஸோ அதனால் வந்து ஆப்வியஸ்லி அது ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஆனாலுமே அதை ஓட்டி பார்த்தா தான் தெரியும். ஸோ பின்னாடி இந்த இடத்த பாருங்களேன், அப்பா என்ன ஃபினிஷு, எவ்வளோ ஃப்ளாட்டாக எவ்வளோ லென்த்தாக இந்த ஃபினிஷை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆங்கிள்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரு விட்ட பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட சீட்டே வந்து இதுக்குள்ளே தான் அமைங்க இருக்குது. எப்பவுமே வந்து சீட்டு வந்து வெளியே தான் இருக்கும் பின்னாடி இருக்க மக்கட்டை விட. பட் ஆனால் இந்த சீட்டு வந்து உள்ளே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ரொம்ப ஒரு ஹை சிசி வண்டிக்கான ஒரு நோட்டு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப தெளிவாக காட்டுது. ஏன்னா வந்து வண்டி கிராஸ் பண்ணி போனால் நம்ம பின்னாடி தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்போ இருக்கும்போது இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் இதுதான். ஸோ வண்டியை வந்து உட்காந்து பார்த்துட்டு ஏன் ஹைட்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். ஸோ இப்போ வண்டியை உட்காந்து பார்த்தோன்னா சீட்டிங் பொசிஷன் செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்குது. எஸ், எனக்கு வந்து பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து டேங்க் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா டேங்க் வந்து 15.7 லிட்டர்ஸ் ஆஃப் டேங்க்கு. உட்காந்து பார்த்தா செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்குது. பின்னாடி உட்கார்றவங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ஓட்டுறவங்களுக்கு லாங் டிரைவுக்கு இது பக்கா வண்டி. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ராயல் ஃபர்ஸ்ட் டைம் புதுசாக இங்கே பாருங்கள், நான் காலோட பொசிஷன் பாருங்கள். அந்த கால் பொசிஷன் வந்து என் உடம்புல இருந்து முன்னாடி எல்லாருமே வந்து இந்த அவெஞ்சர் அந்த மாதிரி பஜாஜ் வண்டியில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓட்டும்போது வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு கம்ஃபர்ட்டாக நம்ம பின்னாடி சாஞ்சி உட்காந்து ஓட்டுற ஒரு ஃபீல் எனக்கு அது உண்மையிலே இப்போது உட்காரும் போதே கிடைக்குது. வண்டி ஓட்டும் போது இன்னும் சூப்பராக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வண்டி ஆனால் வந்தால் ஓட்டணும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் ரிவ்யூ ஒன்று இருக்கும். ஏன்னா எனக்கு இப்போ வந்து சவுண்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த சவுண்டை பற்றி தான் நான் வந்து வண்டி ஓட்டும் போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். எஸ், இதுதான் வந்து வண்டியோட சீட்டிங் பொசிஷன். என்னோட ஹைட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5'10" இருப்பேன்னு நினைக்கிறேன். சென்டிமீட்டர்ஸில் கரெக்டாக தெரியும் எனக்கு 176 சென்டிமீட்டர்ஸ். ஸோ எனக்கு வந்து இது வந்து ரொம்ப பேடாக தெரியல, பக்காவாக இருக்குது. இது அகைன் வந்து இந்த லோகோ பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லோகோ செம்ம நீட்டாக இருக்குது, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. சும்மா ஏனோ தானோன்னு கொடுக்கல. நான் வீடியோவில் பார்க்கும்போது இது நேரில் பார்க்கறதுக்கு எப்போ இருக்குன்னு நினச்சேன். இது உண்மையிலே வந்து செம்ம நீட்டாக இருக்குது. இப்போ கலர்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிறது வந்து இன்டர்ஸ்டெல்லார் க்ரீன். ஸோ வந்து மொத்தம் 7 கலர் இருக்குது. ஸோ பேஸில் வந்து மொத்தம் 3 கலர் வருது. இங்கே வந்து 2 கலர் இருக்குது ஷோரூமில். உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரு ப்ளூ இருக்குது. ஸோ அது ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ நம்ம எதிர்பார்க்காத விஷயத்தில் இதுவும் ஒன்று. ஸோ ராயல் வந்து அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். எஸ், அதுவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆக்சலரேஷன் ரைஸ் பண்ணுறதுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. நான் ரொம்ப ஹார்டாக ரொம்ப டஃப்பாக இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு வண்டி வந்து ஒரு 650cc வண்டியை ஓட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் தென் வந்து உங்களுக்கு ஸ்விட்சஸ் பார்த்தீங்கன்னா வந்து சேம் மீட்டியார், ஹண்டர், ஸோ ரீபானில் வர மாதிரி சேம் கைண்ட் ஆஃப் ஸ்விட்சஸ் தான் கொடுக்குறாங்க. பட் ஆனால் இதில் என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானா இங்கே வந்து ஒரு அலுமினியம் ஃபினிஷில் அந்த ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து அலுமினியம். ஸோ அது வந்து குவாலிட்டியாகவே இருக்குது அந்த அலுமினியம் எல்லாமே வந்து. ஸோ அகைன் மிரர்ஸ் வந்து பார்க்குறோம். மிரர்ஸ் வந்து ரொம்ப வந்து தூக்கி கொடுக்காம ஒரு மாதிரி கரெக்டான ஹைட். இதுதான் இந்த மிரர். அதுக்கேற்ற மாதிரி ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி தான் உங்களுக்கு பாஸு, ஹை பீம், லோ பீம், அதுக்கான ஸ்விட்ச், இண்டிகேட்டர், ஹார்ன் எல்லாமே வந்து இதுதான். அகெயின் இங்கேயும் ஒரு அலுமினியம் ஃபினிஷில் ஒரு திங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கே ஸ்பீடோமீட்டர் வந்து ட்ரிப் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான பட்டன் அது. அகெயின் வண்டி ஆன் பண்ணி ஸ்பீடோமீட்டர் பார்த்திங்கன்னா ஸ்பீடோமீட்டரில் வந்து ஒரு பெரிய அப்டேட் என்ன அப்படின்னா வந்து நிறைய பேர் கேட்ட ஒரே விஷயம் வந்து இந்த ட்ரிப்பர் நேவிகேஷன் வந்து எந்த வேரியண்ட்டுக்கு வரும், எந்த வேரியண்ட்டுக்கு வராது. பட் ஆனால் இந்த ட்ரிப்பர் நேவிகேஷன் வந்து சூப்பர் மீட்டரில் வந்து டிஃபால்ட்டாக இன்பில்ட்டாக இனிமேல் வரும். இதுதான் வந்து ஒரு பெரிய அப்டேட்டு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் வெளில நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட்டில் வாங்கினாலுமே. பட் ஆனால் இவங்க வண்டியோடய கொடுக்குறாங்க. எப்படி இருந்தாலும் அதோட ப்ரைஸை இன்க்ளூட் பண்ண போகிறாங்க. எஸ். அண்ட் அகைன் ஸ்பீடோமீட்டர் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டுமே இருக்குது. அனலாகும் இருக்குது, டிஜிட்டலும் இருக்குது. கீழே இண்டிகேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இண்டிகேஷன், பேட்ரி, ஏபிஎஸ், நியூட்ரல், இக்னிஷன் ஆனு,
எல்லா பட்டன்ஸுமே இருக்குது. சேம் ஹண்டருக்கு வீடியோ போட்டிருப்பேன், அதுக்கேற்ற மாதிரி அதே மாதிரி தான் இருக்குது. ஃபியூல் இண்டிகேட்டரு உள்ள செட்டப் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ட்ரிப் எஃப்பாக இருக்கட்டும், கியர் இண்டிகேட்டர், டைமு எல்லாமே சேம் தான். இங்கே வந்து ஒரு ஸ்பீட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸ்பீடோமீட்டர் பொறுத்தவரையிலும் சேம் ஹண்டருக்கு வந்திருக்கிற ஸ்பீடோமீட்டர் தான் கொஞ்சம் பெருசாகியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது ஸ்பீடோமீட்டரில். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து வண்டியோட ப்ரைஸ் பற்றி சொல்லிடலாம். ஸோ வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து பேஸ் வேரியண்ட் வந்து 4,08,000 அண்ட் மிட் வந்து மிட்டுன்றது வந்து உங்களுக்கு அந்த இன்டர்ஸ்டெல்லார் அப்படின்ற ஒரு பேர் வருது தான் மிட் வேரியண்ட்டு. 4,20,000 மிட் வேரியண்ட். அந்த டாப் வேரியண்ட் வந்து 4,40,000. இதுதான் 3 வேரியண்ட் இருக்குது. ஸோ 3 வேரியண்ட்லையுமே வந்து 3 டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ் இருக்குது. பேஸ் வேரியண்ட்டுக்கும் மிட் வேரியண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் கலர் பேட்டர்ன் தான் வித்தியாசம், மற்றபடி எல்லாமே சேம் தான். லோ வேரியண்ட் அண்ட் மிட் வேரியண்ட் வந்து 10,000. நீங்கள் எதாவது கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து அது வந்து 20,000 வந்து நீங்கள் புக்கிங்க்கு வந்து இனிஷியலாக பே பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பேங்க் ப்ராசஸ் அதெல்லாமே தனி அது டிபெண்ட்ஸ் அப்பான் யுவர் ஓன். ஒரு முக்கியமான விஷயம், புக் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து 90 டேஸ் ஆகும் வண்டி டெலிவரி கிடைக்க. ஸோ இப்போ ஸ்டார்டிங்கில் இது ஸ்ட்ரிக்டாக 90 டேஸ் வண்டி வந்து புக்கிங் பண்ணிங்கன்னா 90 டேஸ் ஆகும். ஸோ இப்போ கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு இந்த இடத்துல வந்து. ஸோ இப்போ வந்து இன்னொரு கலர், ஒரு ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ப்ளூ கலர் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். மொத்தமாக ஷோரூமில் இருக்கிறதுக்கு 2 கலர் தான். நம்ம ஆல்ரெடி இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு பார்த்துட்டீங்க. இப்போ ஒரு ப்ளூ கலர் இருக்குது, அந்த கலர் உங்களுக்கு காட்டுறேன். அதுதான் பேஸ் வேரியண்ட். ஸோ மிட் வேரியண்ட் வந்து க்ரீன், இப்போ வந்து பேஸ் வேரியண்ட் வந்து ப்ளூ. ஸோ இதுதான் வந்து இன்னொரு கலர். ஸோ இது வந்து பேஸ் வேரியண்ட். ஸோ பேஸ் வேரியண்ட்டில் நான் சொன்ன மாதிரி வந்து டேங்க் வந்து சிங்கிள் கலரில் வரும். ஸோ இங்கே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது ப்ளூ. ஸோ அவங்க கொஞ்சம் எல்லாருமே வந்து கொஞ்சம் நிறைய பேர் வந்து பார்க்கறதுனால வந்து கொஞ்சம் நம்ம பாஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குது வீடியோ. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸும் வந்து பார்க்குறாங்க வண்டி லான்ச் ஆகிருக்கிறதுனால. ஸோ அகைன் வந்து இப்போது இதில் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டி சைட் ஸ்டாண்டில் இருக்குது. ஒரு ஐஃபோன் 11 சைட் ஸ்டாண்டில் இருக்கும்போது ஒரு ஐஃபோன் 11, அவ்வளோதான். இதுதான் கிரவுண்ட் கிளியரன்ஸு. இந்த ஹைட் வருது டோட்டலாக. ஸோ இதுதான் ப்ளூ கலர். இது எஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளுக்கு கொடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஓஎம்ஆரில் இருக்க ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம். ஸோ கந்தன்ஜாவேரியில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் எதுக்கு இருக்க ஷோரூம். ஸோ இவங்க வந்து டைரக்ட் அவுட்லெட் ஷோரூம். நீங்கள் வந்து எந்த ராயல் என்ஃபீல்டு வண்டி வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கலாம். ஏன்னா நானும் இங்கே தான் வண்டி எடுத்தேன், ஹண்டர். ஸோ எனக்கும் கொஞ்சம் நிறைய ஃபேவராக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ வண்டி எப்படி சொல்கிறது, இவங்க ட்ரீட் பண்ணுற விதம் லைக் இட் வாஸ் வே டு கூல். ஏன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு டீலர்கிட்ட வாங்குறதுக்கும் ஒரு டேரெக்டாக ராயல் என்ஃபீல்டு அவுட்லெட்டில் வாங்குறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது டீலர்கிட்ட வாங்கினா நிறைய இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து அவுட்லெட்டில் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்க கொடுத்த காசுக்கு வந்து கொஞ்சம் மரியாதையும் கிடைக்கும், அவ்வளோதான். எஸ், ஓவராலாக இதுதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இந்த சூப்பர் மீட்டியரை பற்றி. நம்ம வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் வந்து இன்னும் ஒரு 10 நாள் ஆகுன்ட்ருக்காங்க. ஸோ அந்த 10 நாள் கழித்து நம்ம வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ட்ரைவ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு வாக் அரவுண்ட் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க, வண்டி எப்படி லைவாக எப்படி இருக்குது. அண்ட் வந்து வண்டியை பார்க்குறீங்க அப்படின்னா வந்து 2 கலருமே வந்து இந்த ஷோரூமில் அவைலபிளாக இருக்குது. ஷோரூமோட லொக்கேஷனும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், வந்து பாருங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க நம்ம சேனலில் அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு யாராவது வந்து சூப்பர் மீட்டர் வாங்க போகிறாங்க, அவங்க ஒரு ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியும் ஷோரூமில் வந்திருக்காதான்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள். 2 கலருமே நம்ம கொடுத்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு சென்னையில் நம்ம தான் வந்து 2 கலர் காமிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் வீடியோவில். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி போட்டவங்க கூட ஒரு கலர் தான் காமிச்சாங்கன்னு நினைக்கிறேன், இன்டர்ஸ்டெல்லார் க்ரீன். நம்ம தான் 2 கலர் காமிச்சிருக்கோம். பேஸ் வேரியண்ட்டுக்கும் மிட் வேரியண்ட்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸும் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ இதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்ப எஃபர்ட் எடுத்து நாங்கள் இந்த வீடியோ வந்து ரொம்ப பெர்மிஷன் வாங்கி இந்த வீடியோ நாங்கள் எடுத்திருக்கோம். பிகாஸ் ஏன்னா அது தெரியும், வந்து புதுசுலேயே வந்து அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து டெஸ்ட் ட்ரைவ் வீடியோ இருக்கும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.